Agri Tech Channel Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட லொக்கேஷன்ஸு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷன்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த Mahindra 575 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2009 மாடலுங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட டயர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினலுங்க, பேக் டயர் ரீடயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டிங்க, எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க, நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 46 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே மாதிரி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர், சேனல் நம்பர்னு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பதில் கொடுத்துருப்போம். இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை, வேணால் நீங்கள் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் 5 கொத்து கலப்போ, 9 கொத்து கலப்போ, 42 பிளேடு, 48 பிளேடு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் அளவுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற பிரைஸ் அளவுக்கு 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.